வணக்கம் ஏஎம்எஸ் பெரடே ஃபார்ம்ஸ் சேலம். இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம கோழிங்களை நம்ம என்னதான் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டாலும் குறுகி நிற்குது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுன்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கோழிங்களை எப்படி மழை காலத்தில் பராமரிக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் சுத்தமாக வச்சுக்கிறது. நம்ம பார்ட்டிஷன் வச்சுக்கிறத பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் டெய்லியும் க்ளீன் பண்ணிடுவோம். அதே போல் நீங்கள் ஷெட்டில் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா டெய்லியும் ஷெட்டோ பண்ணி க்ளீனாக வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாணி தெளிச்சு விடுறது, சுண்ணாம்பு போட்டு தெளிச்சு விடுறது, இது போல் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியாக கொடுக்குறது. நார்மலாக கொடுத்துட்டு இருக்கிறத விட சுடுதண்ணியாக கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தீவனம், இப்போ நார்மலாக கொடுத்துட்டு இருக்கிறத விட சத்தான தீவனமாக கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது வேக்சின், கம்பல்சரி வேக்சின் போட்டுருங்க. சிக்ஸாக இருந்தாலும் சரி கம்பல்சரி வேக்சின் போடுங்க. பார்த்தீங்கன்னா பெரிய கோழியாக இருந்தாலும் இந்த ஆர்டிபின்ற இன்ஜெக்ஷன் நம்ம வந்து திரும்ப ஒரு டைம் போடுறதுனால ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இருந்துச்சு அப்படின்னா கோழிங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு டைம் கோழிங்களை நம்ம காலையில் சாயந்தரம் செக் பண்ணுறது நல்லதுங்க. எப்படி இருக்குது கோழி அப்படின்றது நம்ம செக் பண்ணுறது நல்லது. அடைக்கும் போதும் ஒரு டைம் செக் பண்ணுங்கள். தீனி நல்லா சாப்பிட்ருக்கா, நல்லா ஜீரணம் ஆயிருக்கா, இது போல் சிக்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா